Hi, good evening everyone. I am Savitri here, your favorite physics teacher, lovable physics teacher. Okay, because I teach you physics in such a way that you all can understand very well. So if you like this video, please share, view and subscribe. This session we are going to deal example problems. The first problem number 5.1. okay, now what is given? 2 point masses 3 kg and 5 kg are at 4 meter and 8 meter from the origin. So what is given? 2 masses given, that is 3 kg and 5 kg. So 3 kg mass is taken as m1, 5 kg mass we are taking it as m2. Distance is given x1 and x2. Yes, so direct sum. So m1 m2 is given. Yes, x1 x2 is given. Okay, so directly we can do this sum. So formula is m1 x1 plus m2 x2 by m1 plus m2. That is the formula. Yes, so using that formula we can calculate the position of center of mass. But two questions asked, from the origin and from 3 kg mass. So we have to calculate the position of center of mass from the origin and from 2 kg mass. Okay, now first we are calculating the position of center of mass from the origin, first one. Okay, so we are given m1 3 kg and m2 5 kg. So m1 m2 is given. So m1 is 3 kg, m2 is 5 kg, and x1 is 4 meter, x2 is 8 meter. Okay, so now we have to calculate the position of the center of mass from the origin. Okay, yes, so how to calculate from the origin? See, this is the origin. Okay, so 3 kg mass is at a distance of 4 meter, that is x1. So x1 is 4 meter, 3 kg mass this is. So x1 is given, x1 is equal to 4 meter, and 5 kg mass, that is x2, x2 is 8 meter. And this is center of mass, position of center of mass. Yes, clear? So the distance of center of mass is xcm. Okay, 3 kg mass distance is x1, 5 kg mass distance is x2, center of mass position is xcm. Okay, so 3 kg mass we take it as m1 and 5 kg mass we take it as m2. So m1 m2 theriyum, x1 x2 theriyum. Okay, enna calculate pananum? Xcm calculate pananum. Formula anadhu xcm equal to m1 x1 plus m2 x2 by m1 plus m2. Idha namak formula seriya? Ipa ellame theriyum, substitute pannalama? m1 enadhu 3 kg, so m1 ku badhila 3 into x1 4 meter, so 3 into 4 plus m2 evlo 5 kg, 5 into x2 oda value 8 by m1 plus m2, m1 is 3, m2 is 8, appa 3 plus 5, sorry, okay, m2 is 5, yes, clear? So, m1 x1 plus m2 x2 divided by m1 plus m2, substitute panniya chellathe, ipa simplify panna, 3 4s are 12, 5 8s are 40, by 3 plus 5, 8, okay, 40 plus 12 is 52, 52 by 8 is 6.5 meter, that's all, ellame theriyum, m1 x1 theriyum, m2 x2 theriyum, okay. So, எல்லாமே தெரியும், நமக்கு ஃபார்முலா மட்டும் ஞாபகம் இருக்கணும், அவ்வளோதான். ஃபார்முலா என்னது? XCM ஈக்குவல் டு M1 X1 பிளஸ் M2 X2 பை M1 பிளஸ் M2. ஸோ டைரக்ட் சப்ஸ்டியூஷன், சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு என்ன கிடைச்சிருது? பொசிஷன் ஆஃப் சென்டர் ஆஃப் மாஸ் ஃப்ரம் ஆரிஜின் கிடைச்சாச்சுது. ஓகே, ஃப்ரம் ஆரிஜின் இஸ் XCM. ஓகே, ஸோ நமக்கு கிடைச்சாச்சு பொசிஷன் ஆஃப் சென்டர் ஆஃப் மாஸ். அடுத்து என்ன கேட்டிருக்கு? இதே சென்டர் ஆஃப் மாஸ் ஆனால் எங்கே இருந்து கேட்டிருக்கு? 3 கேஜி மாஸ் இருந்து கேட்டிருக்கு. இதே சென்டர் ஆஃப் மாஸ் வி ஹாவ் டு கால்குலேட் ஃப்ரம் 3 கேஜி மாஸ். ஓகே, அப்போ 3 கேஜி மாஸ்னா ஆரிஜின் லைஸ் ஆன் 3 கேஜின்னு அர்த்தம். நம்ம என்ன கால்குலேட் பண்ணணும்? தட் இஸ் பொசிஷன் ஆஃப் சென்டர் ஆஃப் மாஸ் ஃப்ரம் 3 கேஜி மாஸ் கால்குலேட் பண்ணணும். அப்போ 3 கேஜி மாஸ்னா என்ன எடுத்துக்கணும்? அந்த ஆரிஜின் வந்து கோயின்சைட்ஸ் வித் 3 கேஜி மாஸ்னு எடுத்துக்கணும். ஓகே, நவ் ஸோ திஸ் இஸ் கோயின்சைடிங் வித் 3 கேஜி மாஸ். ஓகே, எந்த மாசு ஆரிஜினோட கோயின்சைட் ஆகுதோ அந்த மாஸோட டிஸ்டன்ஸ் ஜீரோன்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. காலையில் தான் ப்ரீவியஸ் வீடியோவில் தான் பார்த்தோம்,
எந்த மாசு ஆரிஜினோட கோயின்சைட் ஆகுதோ, இங்கே 3 kg மாசு ஆரிஜினோட கோயின்சைட் ஆகுது. அப்படி கோயின்சைட் ஆனா ஓகே, 3 kg மாஸோட டிஸ்டன்ஸ், தட் இஸ் 3 kg மாஸ் M1 நம்ம எடுத்துருக்கோம். M1-ஓட டிஸ்டன்ஸ் என்னது? X1. அப்போ X1 என்ன எடுத்துக்கணும்? 0 எடுத்துக்கணும். நல்லா ஞாபகம். எந்த மாஸ் ஆரிஜினோட கோயின்சைட் ஆகுதோ அந்த மாஸோட டிஸ்டன்ஸ் 0. அப்போ X1 வந்து 0 எடுத்துக்கணும். X2 தெரியும். இப்போ என்ன ஆச்சு நமக்கு? ஆக்சுவலாக முன்னாடி எப்படி இருந்தது? இங்கே சென்டர் ஆஃப் மாஸ் இருந்தது. ஓகே, ஸோ இந்த இடத்துல ஓகே X1 இது ஆரிஜின் இருந்தது. ஓகே, நமக்கு ஆரிஜின் இருந்தது. ஓகே, லாஸ்ட் பிக்சரில் ஓகே. அப்போ 3 kg மாஸ் ஆரிஜின்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருந்தது? 4 meters இருந்தது. ஓகே, இந்த இடத்துல 3 kg மாஸ் இங்கே M1. ஓகே, இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருந்தது? 4 meters டிஸ்டன்ஸ் இருந்தது. ஓகே, அடுத்து 5 kg மாஸ் M2, அது எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருந்தது? 8 meters டிஸ்டன்ஸ் இருந்தது. டோட்டலாக ஆரிஜினில் இருந்து 4 meters, ஆரிஜின்லேருந்து 8 meters டிஸ்டன்ஸில் இருக்குது. புரியுதா? இப்போ என்ன ஆயிடுச்சு? இந்த லைன் இருக்குல்ல, இந்த ஃபோர், இந்த லைன், இந்த லைன் என்ன ஆயிடுச்சு? ஷிஃப்ட் ஆகி இங்கே வந்தாச்சு. அப்போ இந்த 4 meters அப்படியே கட் ஆகிடுமா? குறைஞ்சிரும் இல்லை? ஓகே, இந்த லைன் ஷிஃப்ட் ஆகி அப்படியே இங்கே ஜாயின் ஆயிடுச்சு. அப்போ 4 meters கம்மி ஆயாச்சு. சரியா? இப்போ 4 meters கம்மி ஆயிடுச்சுன்னா 8ல 4 போக எவ்வளவு? 4. அப்போ இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு? X2 வந்து 4 meters ஆயிடுச்சு. ஓகே, X2 வந்து முதல்ல 8 meters இருந்தது. ஓகே, ஆரிஜினில் இருந்து M2-ஓட டிஸ்டன்ஸ் தானது X2. ஆரிஜினில் இருந்து M2-ஓட டிஸ்டன்ஸ் X2. ஓகே, இங்கே இருந்த ஆரிஜின் 4 meters அப்படியே ஷிஃப்ட் ஆயாச்சு. அப்போ X2-ஓட டிஸ்டன்ஸ் 4 meters குறைஞ்சி போச்சு. X1-ஓட டிஸ்டன்ஸ் 0 ஆயிடுச்சு. புரியுதா இருக்கும்? ஆரிஜின் 3 kg மாஸ் வந்து ஓகே ஆரிஜினோட கோயின்சைட் ஆனதுனால அந்த X1 4 meters டிஸ்டன்ஸு குறைஞ்சு 0 ஆயிடுச்சு. X1 0 ஆனதுனால X2-ஓட டிஸ்டன்ஸு 4 meters கம்மி ஆயாச்சு. அப்போ X2 வந்து என்னது? 4 meters. X1 என்னது? 0. இல்லை ஞாபகம். ஸோ X1 இஸ் 0, X2 இஸ் 4 meters. அவ்வளோதான். இதை மட்டும் புரிஞ்சுட்டா சம் போட்டுடலாம். நமக்கு தெரிஞ்ச சம் தான் ஏற்கனவே. சரியா? ஸோ என்ன என்ன ஃபார்முலா? M1 X1 + M2 X2 / M1 + M2. எஸ், ஆனால் கண்டிஷன் என்னது? X1 பதிலாக 0, X2 பதிலாக 4. அவ்வளோதான். எஸ் நவ் சி, நவ் வாட் இஸ் தி ஹவு டு ப்ரொசீட் த சம் நவ்? ஸோ வாட் இஸ் த ஃபார்முலா? எக்ஸ் கோஆர்டினேட் ஆஃப் சென்டர் ஆஃப் மாஸ் XCM ஈக்குவல் டு 3 × தட் இஸ் ஃபார்முலா என்னது? XCM ஈக்குவல் டு M1 X1 + M2 X2 / M1 + M2. சரியா? இப்போ X1, ஸோ சப்ஸ்டிட் பண்ணு. M1 இஸ் 3 kg, X1 ஓகே 0, ஏன்னா என்ன ஆயிடுச்சு? ஆரிஜினோட கோயின் சைட் ஆயாச்சு, அதனால 0 + M2 5. X2 எவ்வளவு? X2 வந்து 4. ஏன்னா 8 cm என்னவா? 8 meters என்னவா குறைஞ்சி போச்சு? 4 குறைஞ்சிது. ஓகே, ஏன்னா ஷிஃப்ட் ஆயிடுது ஆரிஜினுக்கு. இங்கே இருந்த 3 kg மாஸ் 4 meters ரெடியூஸ் ஆகி ஆரிஜினோட கோயின்சைட் ஆனதுனால X2 4 meters ஆயாச்சு. சரியா? அப்போ X2 இஸ் 4 meters. அப்போ என்னது? X1 ஈக்குவல் டு 0, X2 ஈக்குவல் டு 4 meters, M1 ஈக்குவல் டு 3 kg, M2 ஈக்குவல் டு 5 kg. எல்லாத்தையும் சப்ஸ்டிட் பண்ணிக்கலாமா? M2 ஈக்குவல் டு 5 kg. எஸ் கிளியர்? ஸோ M1 ஈக்குவல் டு 3 kg. எல்லாத்தையும் சப்ஸ்டிட் பண்ணு. ஸோ 3 × 0 + 5, M2 வந்து 5 × ஓகே X2 வந்து 4, ஸோ 5 × 4 / 3 + 5. ஸோ 3 × 0 = 0, 5 × 4 = 20/8. அப்போ 20/8 எவ்வளவு? 2.5. எஸ் கிளியர்? ஸோ இப்போ சென்டர் ஆஃப் மாஸ் கிடச்சாச்சு, 2.5 கிடச்சாச்சு. எஸ் டிட் யூ அண்டர்ஸ்டாண்ட்? எனி டவுட் இன் திஸ் நவ்? ஓகே, ஸோ இதே இது வந்து சப்போஸ் த சென்டர் ஆஃப் மாஸஸ் ஓகே லொக்கேட்டட் 2.5 meters ஃப்ரம் த 3 kg பாயிண்ட் மாஸ். சப்போஸ் இஃப் இட் இஸ் ஃப்ரம் 5 kg பாயிண்ட் மாஸ், 5 kg பாயிண்ட் மாஸ்னா ஸோ யூ ஷுட் டேக் 1.5, யூ வில் பி கெட்டிங் 1.5 எஸ் தி ஆன்சர். யூ ட்ரை திஸ் அட் ஹோம். ஓகே, ஸோ 5 kg பாயிண்ட் மாஸ்னா ஓகே எவ்வளோ இருக்கும்? 1.5 ஆன்சர் வரும். ஓகே, 3 kg பாயிண்ட் மாஸ்னா 2.5. இஃப் த ஆரிஜின் இஸ் அட், இந்த ஆரிஜின் இங்கே ஷிஃப்ட் ஆச்சுன்னா 5 kg பாயிண்ட் மாஸில் இருந்தா ஓகே, ஸோ எப்படி வந்து நமக்கு வரும் அப்படின்னு பார்க்கணும். ஆன்சர் வந்து 1.5 வரும். ஸோ யூ ஜஸ்ட் ட்ரை இட் அட் ஹோம். எஸ் கிளியர்? ஓகே, தென் வி ஹாவ் நெக்ஸ்ட் சம்.
Yes, example 5.2. What is example 5.2? From a uniform disk of radius r, uniform disk of radius r, a small disk of radius r by 2 is cut. Okay, and it is removed. Or uniform disk la enna pandrom? Radius r, or disk irukku, and the disk oda radius vandu r. அதில் என்ன பண்ணுறோம்னா ஒரு குட்டி டிஸ்க்கு கட் பண்ணுறோம். அந்த டிஸ்கில் இருந்து ஒரு குட்டி டிஸ்க்கு கட் பண்ணுறோம். அந்த டிஸ்கோட ரேடியஸ் வந்து ஆர் பை டூ. ஓகே, இப்போ வாட் இஸ் த க்வெஸ்சன்? ஃபைண்ட் த சென்டர் ஆஃப் மாஸ் ஆஃப் தி ரிமைனிங் போர்ஷன் ஆஃப் த டிஸ்க். ஓகே, ஒரு டிஸ்க் இருக்கு. அந்த டிஸ்கில் என்ன பண்ணிட்டோம்? இந்த டிஸ்கோட ரேடியஸ் வந்து கேபிட்டல் ஆர். இந்த டிஸ்கில் என்ன பண்ணுறோம்னா இன்னொரு டிஸ்கை கட் பண்ணி எடுக்கிறோம். இந்த டிஸ்கோட ரேடியஸ் வந்து ஆர் பை டூ. சரியா? பெரிய டிஸ்க் இருக்கு, அந்த பெரிய டிஸ்கில் ஒரு குட்டி டிஸ்க்கு கட் பண்ணி எடுக்கிறோம். பெரிய டிஸ்கோட ரேடியஸ் வந்து கேபிட்டல் ஆர், குட்டி டிஸ்கோட ரேடியஸ் வந்து ஆர் பை டூ. கட் பண்ணி எடுக்கிறோம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த ரிமைனிங் பார்ட் இருக்குல்ல, கட் பண்ணதுக்கப்புறம் எந்த பார்ட்டு? கட் பண்ணதுக்கப்புறம் என்ன ரிமைனிங் பார்ட் இருக்கும்? இந்த மாதிரி ரிமைனிங் பார்ட் இருக்கும் இல்லை, இந்த ரிமைனிங் பார்ட். ஓகே, ஸோ இந்த ரிமைனிங் பார்ட்டோட சென்டர் ஆஃப் மாஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதானது ரிமைனிங் பார்ட். ஸோ இந்த ரிமைனிங் பார்ட்டோட இந்த போர்ஷன் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஓகே, இந்த ரிமைனிங் பார்ட்டோட சென்டர் ஆஃப் மாஸ், ஓகே, ஃபைண்ட் தி சென்டர் ஆஃப் மாஸ் ஆஃப் தி ரிமைனிங் போர்ஷன் ஆஃப் த டிஸ்க். எஸ் கிளியர்? ஸோ ஒரு பிக் டிஸ்க் இருக்கு, அந்த டிஸ்கோட ரேடியஸ் வந்து கேபிட்டல் ஆர். ஓகே, அதில் வி ஆர் கட்டிங் எ ஸ்மால் டிஸ்க், அந்த டிஸ்கோட ரேடியஸ் வந்து ஆர் பை டூ. ஓகே, கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த ரிமைனிங் போர்ஷன் இருக்குல்ல, அந்த போர்ஷனோட சென்டர் ஆஃப் மாஸ் என்னன்னு கேட்டிருக்கு. தட் இஸ் தி க்வெஸ்சன். ஓகே, ஷால் வி டு இட் நவ்? ஸோ சி, ஓகே, லெட் அஸ் கன்சிடர் தி, ஓகே, மாஸ் ஆஃப் த டிஸ்க், பிக் டிஸ்க், தட் இஸ் அன்கட் போர்ஷன். கட் பண்ணாமல், ஓகே, பெரிய டிஸ்கோட மாஸை கேபிட்டல் எம்னு எடுத்துக்கிற. ஸோ மாஸ் ஆஃப் த டிஸ்க், கட் பண்ணாத மாஸ் ஆஃப் த டிஸ்க். ஓகே, அந்த டிஸ்கோட மாஸை நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? எம்னு எடுத்துக்கிறோம். லெட் அஸ் கன்சிடர் மாஸ் ஆஃப் த டிஸ்க் அஸ் எம். ஓகே, அதோட சென்டர் ஆஃப் மாஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா ஜாமெட்ரிக் சென்டரில் இருக்கும். எக்ஸாக்ட்லி, வி நோ தட் டிஸ்கோட சென்டர் ஆஃப் மாஸ் எங்கே இருக்கும்? அட் இட்ஸ் ஜாமெட்ரிக் சென்டர். ரெகுலர் ஃபிகர் ஜென்ரலாகவே சென்டர் ஆஃப் மாஸ் எங்கே இருக்கும்? அட் இட்ஸ் ஜாமெட்ரிக் சென்டர். ஓகே, ஸோ வி ஆர் கன்சிடரிங் தி அன்கட் ஃபுல் டிஸ்க். அந்த அன்கட், கட் பண்ணாத ஃபுல் டிஸ்க், அந்த டிஸ்கோட மாஸ் வந்து கேபிட்டல் எம்னு எடுத்துக்கிறோம். அதோட சென்டர் ஆஃப் மாஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா ஜாமெட்ரிக் சென்டரில் இருக்கும். அந்த ஜாமெட்ரிக் சென்டரும் ஆரிஜினும் ஒன்று, ரெண்டு கோயின்சைட் ஆகுது. இதுதான் ஆரிஜின், இதுதான் ஜாமெட்ரிக் சென்டரும். ஜாமெட்ரிக் சென்டரும் ஆரிஜினும் ஒரே இடத்துல இருக்குன்னு எடுத்துக்கிறோம். எஸ் கிளியர்? ஸோ சென்டர் ஆஃப் மாஸ் அண்ட் ஓகே ஆரிஜின் கோயின்சைட். ஓகே, நவ் இப்போ ஸ்மால் டிஸ்கை ரிமூவ் பண்ணிட்டோம். அந்த ஸ்மால் டிஸ்கோட மாஸை ஸ்மால் எம்னு எடுத்துக்கிறோம். இந்த கட் போர்ஷன் இருக்குல்ல, இந்த டிஸ்க் ஸ்மால் கட் பண்ணி எடுத்த டிஸ்க், அந்த டிஸ்கோட மாஸ் இதை ஸ்மால் எம்னு எடுத்துக்கிறோம். இது எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது? ஆர் பை டூங்கிற டிஸ்டன்ஸில் இருக்குது. எதில் இருந்து? ஆரிஜினில் இருந்து. இதுதான் ஆரிஜின். இது பெரிய டிஸ்கோட சென்டர். இந்த பார்ட் வந்து பெரிய டிஸ்கோட சென்டர் இது. ஓகே, அதுவும் ஆரிஜினும் கோயின் சைட் ஆகுது. அதில் இருந்து, ஆரிஜினில் இருந்து இது வந்து இதோட சென்டர் ஆஃப் மாஸ் என்ன டிஸ்டன்ஸில் இருக்குது? ஆர் பை டூ. எஸ் நவ் எம் இஸ் தி மாஸ் ஆஃப் தி கட் போர்ஷன். அந்த கட் பண்ணி எடுத்த குட்டி டிஸ்கோட மாஸ் வந்து எம். அதோட சென்டர் ஆஃப் மாஸ் ஆரிஜினில் இருந்து ஆர் பை டூங்கிற டிஸ்டன்ஸில் இருக்குது. ஓகே, இதோட சென்டர், இந்த டிஸ்கோட சென்டர் ஆஃப் மாஸ் ஆரிஜினில் இருந்து ஆர் பை டூங்கிற டிஸ்டன்ஸில் இருக்குது. ஓகே, அப்போ அந்த கட் பண்ண பார்ட் இருக்குல்ல, இதானது கட் பார்ட். இந்த கட் பார்ட்டோட சென்டர் ஆஃப் மாஸ் எங்கே இருக்கும்? இந்த கட் பார்ட் இருக்குல்ல, இந்த கட் பார்ட்டோட சென்டர் ஆஃப் மாஸு ஆரிஜினில் இருந்து லெஃப்ட் சைடில் இருக்கும். நம்மளாம் அதை எக்ஸ்னு எடுத்துக்கிறோம். ஏதோ ஒரு டிஸ்டன்ஸ் எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ லெட் அஸ் அஸ்யூம் தட், ஓகே, சென்டர் ஆஃப் மாஸ் ஆஃப் அந்த கட் பண்ணி எடுத்த போர்ஷன். ஓகே, ஸோ கட் பண்ணி எடுத்த ரிமைனிங் போர்ஷன் இருக்குல்ல, அந்த டிஸ்கை கட் பண்ணி எடுத்துட்டோம். டிஸ்கை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ரிமைனிங் போர்ஷன் இருக்குல்ல, அதோட சென்டர் ஆஃப் மாஸ் நம்மளா என்ன அசியூம் பண்ணிக்கிறோம்? ஆரிஜினில் இருந்து எக்ஸுங்கிற டிஸ்டன்ஸில் இருக்கிறதா அசியூம் பண்ணிக்கிறோம். அதான் நம்ம கண்டுபிடிக்கணும், எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். சரியா? ஸோ வாட் இஸ் தி சென்டர் ஆஃப் மாஸ் ஆஃப் தி, ஓகே, தட் இஸ் அ ரிமைனிங் போர்ஷன். ஓகே, எஸ் கிளியர்? நம்ம என்ன பண்ணுறோம்? அன்கட் டிஸ்க், அதோட மாஸ் வந்து கேபிட்டல் எம். ஓகே, ஸோ அதோடைய சென்டர் ஆஃப் மாஸ் வந்து லைஸ் அட் தி ஆரிஜின். ஓகே, தட் இஸ் அட் த ஜாமெட்ரிக் சென்டர். ஜாமெட்ரிக் சென்டரும் ஆரிஜினும் சேம் தான்.
ஓகே ஒரு பெரிய டிஸ்க்கு அதை கட்டே பண்ணாத நியூ டிஸ்க், அந்த டிஸ்கோட சென்டர் ஆஃப் மாஸும் ஆரிஜினும் சேம் தான் சரியா. இப்போ அந்த டிஸ்க்லேருந்து ஒரு குட்டி டிஸ்கை கட் பண்ணி எடுக்கிற, அந்த குட்டி டிஸ்கோட மாஸ் வந்து ஸ்மால் எம். ஓகே அந்த ஸ்மால் எம்மோட சென்டர் ஆஃப் மாஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா, ஓகே ஆரிஜினுக்கு ரைட் சைடில் ஆர் பை டூங்கிற டிஸ்டன்ஸில் இருக்குது. ஆரிஜின் ரைட் சைடு, ஆரிஜினுக்கு ரைட் சைடு. ஓகே இந்த ஆரிஜின் எங்கே இருக்கும், ஆரிஜின் வந்து பெரிய டிஸ்கோட சென்டரில் இருக்கும். ஆரிஜின் வந்து பெரிய டிஸ்கோட ஜாமெட்ரிக் சென்டர். அந்த பெரிய டிஸ்கோட ஜாமெட்ரிக் சென்டரில் இருந்து குட்டி டிஸ்கோட சென்டர் ஆஃப் மாஸு ஆர் பை டூங்கிற டிஸ்டன்ஸில் இருக்குது. இதுதான் பெரிய டிஸ்கோட ஜாமெட்ரிக் சென்டர். இதான் வந்து பெரிய டிஸ்க். இந்த பெரிய டிஸ்கோட ஜாமெட்ரிக் சென்டர், ஓகே அந்த ஜாமெட்ரிக் சென்டர் குட்டி டிஸ்கோட. ஓகே ஸோ ஆரிஜின் அது தட் இஸ் ஆரிஜினில் இருக்குது. அந்த ஆரிஜின்லேருந்து ஓகே ஆர் பை டூங்கிற டிஸ்டன்ஸில் இந்த ஸ்மால் டிஸ்கோட சென்டர் ஆஃப் மாஸ் இருக்குது. புரியுதுன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். ஓகே எஸ் நவ். ஸோ இப்போ அப்போ இந்த கட் போர்ஷன் இருக்குல்ல, கட் பண்ணி ஓகே ரிமைனிங் போர்ஷன் இருக்குல்ல, இந்த டிஸ்கை கட் பண்ணி எடுத்துட்டோம், எடுத்தது இதுதான் ரிமைனிங் பார்ட். இந்த ரிமைனிங் பார்ட்டோட சென்டர் ஆஃப் மாஸ் எங்கே இருக்கும்னா, இந்த ஆரிஜினுக்கு லெஃப்ட் சைடில், ஆரிஜினுக்கு லெஃப்ட் சைடில் எக்ஸுங்கிற டிஸ்டன்ஸில் இருக்கிறதா எடுத்துக்கிறோம். ஓகே அந்த ரிமைனிங் இந்த கட் பண்ணி தூக்கி எரிஞ்சாச்சு இதை, இந்த டிஸ்கை, இந்த ரிமைனிங் பார்ட் இருக்குல்ல அந்த போர்ஷனோட சென்டர் ஆஃப் மாஸ் ஆரிஜினில் இருந்து லெஃப்ட் சைடில் எக்ஸுங்கிற டிஸ்டன்ஸில் இருக்கிறதா அவசியம் பண்ணிக்கிறோம். இதை தான் நம்ம என்ன பண்ண போகிறப்ப கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ ஹவு டு கால்குலேட் தட். ஓகே ஸோ அதை கால்குலேட் பண்ண போகிறோம். ஓகே நவ் ஓகே இந்த இந்த டயக்ராம் அப்படியே போட்டுக்கலாம். நம்ம இங்கே என்னது ஆரிஜின், இதான் வந்து சென்டர், தட் இஸ் ஆரிஜின். ஓகே ஸோ இங்கே ரைட் சைடில் ஸ்மால் மாஸ் இருக்குங்க, இந்த ஸ்மால் மாஸோட டிஸ்டன்ஸ் வந்து ஆர் பை டூ, இதை வந்து சென்டர் ஆஃப் மாஸ் ஆஃப் த ஸ்மால் டிஸ்க், அது வந்து ஆர் பை டூங்கிற டிஸ்டன்ஸில் இருக்குது. இப்போ லெஃப்ட் சைடில் எது இருக்குது, லெஃப்ட் சைடில் வந்து நமக்கு ஓகே பெரிய மாஸ், தட் இஸ் டோட்டல் மாஸ் ஆஃப் த டிஸ்க் வந்து கேபிட்டல் எம். இந்த கட் பண்ண பார்ட்டோட மாஸ் வந்து ஸ்மால் எம். ஓகே அப்போ ரிமைனிங் போர்ஷனோட மாஸ் வந்து எம் மைனஸ் எம், கரெக்டா. டிஸ்கோட பெரிய டிஸ்கோட மாஸ் வந்து கேபிட்டல் எம். அந்த கட் பண்ணி எடுத்தோம்ல அந்த டிஸ்கோட மாஸ் வந்து ஸ்மால் எம். அப்போ அந்த ரிமைனிங் போர்ஷன் இருக்குல்ல, அந்த ரிமைனிங் போர்ஷனோட மாஸ் வந்து கேபிட்டல் எம் மைனஸ் ஸ்மால் எம். ஸோ இங்கே இருக்கிற மாஸ், இந்த மாஸ் வந்து கேபிட்டல் எம் மைனஸ் ஸ்மால் எம் சரியா. இது எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு எடுத்திருக்கோம், எக்ஸுங்கிற டிஸ்டன்ஸில் இருக்கிறதா எடுத்திருக்கோம். இப்போ இந்த டயக்ராமை நான் ரீமாடிஃபை பண்ணி போட்டேன். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அப்ளையிங் பிரின்சிபல் ஆஃப் மொமெண்ட்ஸ், அவ்வளோதான், வெரி சிம்பிள், அப்ளையிங் பிரின்சிபல் ஆஃப் மொமெண்ட்ஸ். ஸோ இப்போ இது இன் ப்ரீவியஸ் வீடியோ வி ஹவ் ஸ்டடிட் ஆல்ரெடி வாட் இஸ் பிரின்சிபல் ஆஃப் மொமெண்ட்ஸ். எம் ஒன் எக்ஸ் ஒன் ஈக்குவல் டு எம் டூ எக்ஸ் டூ, தட் இஸ் அ ஃபார்முலா. வாட் இஸ் பிரின்சிபல் ஆஃப் மொமெண்ட்ஸ், எம் ஒன் எக்ஸ் ஒன் ஈக்குவல் டு எம் டூ எக்ஸ் டூ. ஓகே அக்கார்டிங் டு தி பிரின்சிபல் ஆஃப் மொமெண்ட்ஸ் த ஃபார்முலா இஸ் எம் ஒன் எக்ஸ் ஒன் ஈக்குவல் டு எம் டூ எக்ஸ் டூ. ஓகே இங்கே நம்ம என்ன எடுத்துக்கிறோம், ஒரு மாதம் எம் ஒன் எடுத்துக்கலாம். இங்கே ரெண்டு மாதம் இருக்குது, ஒரு மாதம் எம் ஒன் அதோட டிஸ்டன்ஸ் எக்ஸ் ஒன், இன்னொரு மாதம் எம் டூ அதோட டிஸ்டன்ஸ் எக்ஸ் டூ. ஓகே இதை நான் என்ன எடுத்துக்கிறேன், எம் மைனஸ் எம். எம் ஒன்னை நான் என்ன எடுத்துக்கிறேன், லெட் எம் ஒன் ஈக்குவல் டு கேபிட்டல் எம் மைனஸ் எம். ஓகே அடுத்து எக்ஸ் ஒன்ங்கிறது என்னது, அதோட டிஸ்டன்ஸ் எக்ஸ். இந்த சைடு உள்ளதை எம் ஒன் எக்ஸ் ஒன் எடுத்துக்கோ, இந்த சைடு உள்ளதை எம் டூ எக்ஸ் ஒன் எடுத்துக்கோ. இங்கே எம் டூங்கிறது என்னது, எம் டூ ஈக்குவல் டு எம். வாட் இஸ் எக்ஸ் டூ, எக்ஸ் டூ ஈக்குவல் டு ஆர் பை டூ. சப்ஸ்டிட் பண்ணிக்கலாமா இப்போ. ஸோ வாட் இஸ் அ ஃபார்முலா, எம் ஒன் எக்ஸ் ஒன் ஈக்குவல் டு எம் டூ எக்ஸ் டூ. வாட் இஸ் எம் ஒன், எம் ஒன்னுங்கிறது எம் மைனஸ் எம், எக்ஸ் ஒன்னுங்கிறது எக்ஸ் சரியா, ஈக்குவல் டு எம் டூ, எம் டூங்கிறது எம் சரியா, எக்ஸ் டூங்கிறது என்னது ஆர் பை டூ. கிளியர், எல்லாருக்கும் புரிஞ்சுதா. பெரிய டிஸ்கில் ஓகே ஒரு பார்ட்டை கட் பண்ணி எடுத்துட்டோம், அந்த குட்டி டிஸ்கை தூக்கி போட்டாச்சு. இந்த ரிமைனிங் பார்ட் இருக்குல்ல, அந்த ரிமைனிங் பார்ட்டோட சென்டர் ஆஃப் மாஸ் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது தான் நம்மளோட எய்ம் சரியா. அப்போ பெரிய டிஸ்கோட மாஸ் கேபிட்டலம், குட்டி டிஸ்கோட மாஸ் வந்து ஸ்மாலம். அந்த குட்டி டிஸ்கை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ரிமைனிங் போர்ஷனோட மாஸ் வந்து கேபிட்டலம் மைனஸ் ஸ்மாலம் சரியா. இப்போ ஆரிஜினில் இருந்து இந்த டயக்ராம் யூ மஸ்ட் ரிமெம்பர். ஸோ ஃப்ரம் ஆரிஜின், ஓகே ஸோ ஆரிஜினில் இருந்து இதான் வந்து ஆரிஜின். ஆரிஜின்லேருந்து நமக்கு குட்டி மாஸ் இருக்குது, இந்த குட்டி மாஸோட டிஸ்டன்ஸ் ஆர் பை டூ. ஆரிஜின்லேருந்து நமக்கு பெரிய மாஸ் இருக்குது, அந்த பெரிய மாஸோட டிஸ்டன்ஸு கண்டுபிடிக்கணும் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இந்த பெரிய மாஸ் வந்து எம் மைனஸ் எம்.
Okay, applying principle of moments. So m minus m into x equal to m into r by 2. That's all. Very simple. இது நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? X. So what is the formula for x? X is equal to இந்த m by m இந்த சைடு டினாமினேட்டர்ல கொண்டு வந்துரு. So small m by capital M minus m into r by 2. So we are going to calculate x. சரியா? இந்த x calculate பண்றதுக்கு நமக்கு என்ன தெரியணும்னா small m தெரியணும். இப்ப small m கண்டுபிடிக்கணும். What is small m here? Small m is mass per unit length. Okay, sorry, mass per unit surface area, surface mass density. What is m here? M is nothing but surface mass density, that is mass per unit area. Okay, what is mass density? Mass density is nothing but mass per unit area. Okay, so adu vandu we have to calculate. So calculate pannidalama? So we have to calculate mass per unit area. Okay, now let us consider sigma is the mass, surface mass density. Surface appadina area nu artham. Okay, surface mass density appa mass per area nu artham. Okay, that is mass per unit surface area. Okay, mass per unit surface area. Okay, so what is sigma? Sigma equal to mass by area. Area vandu pi r square. Okay, ena and the cut portion eppadi irukku? Circle mari irukum. Okay, disk la irundhu or portion cut panni edutha circle mari irukum. Appa sigma equal to m by pi r square. Okay, so sigma ku bayala endu mass per unit length, unit area. This is so mass by unit area into area will give you mass. Correct? Mass by area into area. Area area cancel aayitta enna kadaikum? மாஸ் கிடைக்கும். அப்போ மாஸ் கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும்? மாஸ் பை யூனிட் ஏரியாவை ஏரியாவால் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ நமக்கு மாஸ் கிடைச்சிரும். மாஸ் பை யூனிட் ஏரியா இன்டு ஏரியா. சரியா? ஸோ வாட் இஸ் மாஸ் பை யூனிட் ஏரியா? மாஸ் பை யூனிட் ஏரியா இஸ் எம் பை பை ஆர் ஸ்கொயர். கண்டுபிடிச்சோம். இப்போ ஏரியா கண்டுபிடிச்சு இங்கே சப்ஸ்டியூட் பண்ணி கேன்சல் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? மாஸ் கிடைக்கும். ஆர் யூ கிளியர்? எம்ங்கிறது என்னது? மாஸ் ஆஃப் ஸ்மால் கட் போர்ஷன். Okay, so mass m equal to surface mass density into surface area, that is mass density into area. So the idha formula m by a, this is m by a into a. Yes, clear? So what is m formula? Surface mass density, that is m by a, mass per unit area into surface area a. So small m equal to m by a into a. ஓகே, ஸோ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? சர்ஃபேஸ் மாஸ் டென்சிட்டி கண்டுபிடிச்சிட்டோம். அதான் சிக்மா எம் பை பை ஆர் ஸ்கொயர் இன்டு ஏ. ஏரியா ஆஃப் ஸ்மால் டிஸ்க். ஸ்மால் டிஸ்க் என்ன ஷேப்பில் இருக்குது? சர்க்குலர் ஷேப்பில் இருக்குது. அப்போ சர்க்குலர் ஷேப்பில் இருந்தால் அதோட ஏரியா என்ன? பை ஆர் ஸ்கொயர். ஓகே, இதோட ஏரியா என்னது? பை ஆர் ஸ்கொயர். ஆனால் அந்த டிஸ்கோட ரேடியஸ் என்னது? ஆர் பை டூ. சரியா? அப்போ ஆருக்கு பதிலாக ஆர் பை டூ ஹோல் ஸ்கொயர்னு போட்டுக்கணும். இந்த குட்டி டிஸ்கோட ஏரியா என்னது? இந்த குட்டி டிஸ்கோட ஏரியா பை ஆர் ஸ்கொயர். ஜென்ரல் ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். ஆனால் இங்கே ஆருங்கிறது என்னது? ஆர் பை டூ. ஸோ ஆர் பை டூ ஹோல் ஸ்கொயர். பை ஆர் பை டூ ஹோல் ஸ்கொயர். எஸ், ஏரியா ஆஃப் த ஸ்மால் டிஸ்கஸ் ஆர் பை டூ பை ஆர் பை டூ ஹோல் ஸ்கொயர். அப்போ ஏரியாவுக்கு பதிலாக என்ன போட்டுக்கணும்? பை ஆர் பை டூ ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கணும். எஸ், நம்ம வந்து நம்மளோட எய் மாஸ் கண்டுபிடிக்கணும். எம்ங்கிறது மாஸ் பர் ஸோ மாஸ் ஆஃப் த ஸ்மால் டிஸ்க். அது எப்படி கால்குலேட் பண்ணுவேன்? மாஸ் ஆஃப் த ஸ்மால் டிஸ்க் இஸ் mass by unit area into area. Mass of the small disk equal to mass by unit area into area. Mass by unit area is m by pi r square into area is area of small disk pi r by 2 whole square. Are you all clear or not? Okay, so now we know what is m and what is a. So substitute and calculate. Okay, so now we are going to substitute and calculate small m. So small m calculate பண்ணிடு. What is small m? Small m equal to sigma into pi r by 2 whole square. Okay, அப்ப m by pi r square into pi r by 2 whole square. இது cancel பண்ணா இங்க வந்து r square கிடைக்கும். இங்க ஒரு r square இருக்கு, cancel ஆயிடும். pi pi cancel ஆயிடும், r square cancel ஆயிடும். அப்ப இது வந்து 2 square வந்து 4 ஆயிடும். So m by 4. So இங்க வந்து pi pi cancel, r square cancel. So m by 4 is left. Okay, so what is m? M equal to m by 4. Mass m is equal to small m equal to m by 4. So we have calculated mass. So in the mass enga substitute panikanum? X la konde substitute panni x calculate panninom. So what is the formula for x? X is equal to
Okay, so in the formula, so what is x formula? Already we have dealt. Okay, so what is x formula? So x formula we have already derived. Okay, what is x formula? Small m by capital M minus m, small m by capital M minus m into r by 2. This is x formula. Okay, so in the formula lena senjikano m ku badala capital M by 4. Substitute m as capital M by 4. Substitute panikalama? Yes. Now what happens? M is equal to capital M by 4. Substitute in the formula. Yes. Now see, x is equal to m by capital M minus small m. What's the formula? So x is equal to small m by capital M minus small m into r by 2. This is the formula. Substitute now. Small m is m by 4. Okay. So small m is nothing but m by 4. This is m by 4. Okay. So small m is m by 4. Okay. By m minus. Okay. Small m is m by 4 into r by 2. So m by 4 divided by. Inga LCM edu. M minus m by 4. Take LCM. So 4m minus m by 4. 4m minus m anadhu 3m. So 3m by 4. So namakku denominator la enna kadaikudhu 3m by 4 into r by 2. Okay, idha simplify panna namakku enna kadaikum? R by 6 kadaikum. Seriya? Okay, so 3m by 4 in the m cancel, the 4 4 cancel. Inga denominator la 3 2s are 6, numerator la r. So r by 6. So what is the value of x? X is equal to r by 6. Yes, clear? So we have calculated the value of x. Okay, x is the position of center of mass of the, okay, cut portion. And the cut panni edutha portion oda, the remaining portion oda, cut panni eduthadukapra remaining portion irukla, and the remaining portion oda center of mass oda position. So position of center of mass of the, okay, remaining portion. Yes, clear? Yes, now next problem we have. So example 5.3, the position vectors of two point masses 10 kg and 5 kg are, two point masses given, that is m1 10 kg, m2 5 kg. Okay, and then r1 r2 are given. R1 is given, r1 vector is given, that is minus 3i cap plus 2j cap plus 4k cap. R1 is given, then r2 cap is given, r2 vector is given, that is 3i cap plus 6j cap plus 5k cap. So m1 m2 is given, r1 r2 is given. Okay, so now we have to locate the position of center of mass. We have to calculate the position of center of mass. So in the formula, m1 r1 plus m2 r2 by m1 plus m2, that is the formula. Very simple formula, very simple sum, direct sum this is. So how to solve this problem? So m1 is given, m1 equal to 10 kg, m2 is 5 kg, r1 is given minus 3i plus 2j plus 4k, r2 is given 3i plus 6j plus 5k. We have to calculate position of center of mass. So m1 r1 vector plus m2 r2 vector by m1 plus m2. Everything is given. Direct substitution shall we do? M1 is 10 kg, R1 is given, M2 is 5 kg, R2 is given. Okay, shall we directly substitute now? So position vector R vector equal to, enna kuttirukku, M1 into R1. M1 is 10, R1 is minus 3i plus 2j plus 4k. Aduthu, plus M2 is 5. Okay, R2 is known, 3i plus 6j plus 5k divided by M1 plus M2, 10 plus 5. Clear? Directly we have substituted. Now multiply. So 3 into 5, 10 into 3 minus 30, 10 into 2 20j, 10 into 4 40k plus 5 into 3 15, 5 into 6 30j plus 5 into 5 25k. Ipa ii combine maniko, jj combine maniko, kk combine maniko. சரியா? இங்க 30i, இங்க 15i. Minus 30 plus 15. So minus 15i. Okay. அடுத்து இங்க 20j, 30j. ரெண்டுமே plus. So 20 plus 30, 50j. Okay. அடுத்தது 40k, 25k. ரெண்டுமே plus. Add பண்ணிக்கோ 65k by 15. Okay. ii add பண்ணியாச்சு, jj add பண்ணியாச்சு, kk add பண்ணியாச்சு. சரியா? இப்ப
தனித்தனியா எழுதிக்கோ. இதை எப்படி எழுதிக்கா? நம்ம தனித்தனியா எழுதிக்கலாம், அதை ஸ்பிளிட் பண்ணி. ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு 15 ஐ கேப் பை 15 பிளஸ் 50 ஜே கேப் பை 15 பிளஸ் 65 கே கேப் பை 15. ஓகே, தனித்தனியாக எழுதியாச்சு. ஓகே, இப்போ கேன்சல் பண்ணு. 15 கேன்சல் ஆகிடும். ஸோ இங்கே 1 இருக்கும், 1 கேப் பிளஸ். இதை கேன்சல் பண்ணு, 10 ஆல் கேன்சல் பண்ணு. 10 5s are 15, தென் 3 5s are. ஓகே, 10 5s are 50, 3 5s are 15, 10/3 ஜே கேப் பிளஸ் 13 5s are 65, 3 5s are 15 கே கேப். ஓகே, ஸோ வாட் இஸ் தி ஆன்சர்? ஸோ மைனஸ் ஐ கேப், ஹியர் வி ஹவ் மைனஸ் சைன். ஸோ மைனஸ் 1 கேப், தட் இஸ் மைனஸ் ஐ கேப் பிளஸ் 10/3 ஜே கேப் பிளஸ் 13/3 கே கேப். ஓகே, டைரக்ட் சப்ஸ்டியூஷன், வெரி சிம்பிள் சம். ஹோப் யூ ஆல் அண்டர்ஸ்டுட். எஸ், டிட் யூ ஆல் அண்டர்ஸ்டாண்ட் திஸ் சம்? ஸோ திஸ் இஸ் தி, ஓகே, ஸோ டைரக்ட் சப்ஸ்டியூஷன் அண்ட் வி ஹவ் காட் தி பொசிஷன் ஆஃப் சென்டர் ஆஃப் மாஸ். எஸ், நவ் வி ஹவ் நெக்ஸ்ட் சம் for center of mass for uniform distribution of mass. Yes, next topic is center of mass for uniform distribution of mass. Okay, now if the mass is uniformly distributed in a bulk object, then the small mass delta m of the body can be treated as a point mass. இப்போ வந்து ஒரு பெரிய ஆப்ஜெக்ட் எடுத்துக்கிறேன். அந்த பெரிய ஆப்ஜெக்டில், பல்க் ஆப்ஜெக்டில் இந்த மாசஸ், ஓகே, குட்டி மாசஸ், அதெல்லாம் டெல்டா எம்னு எடுத்துக்கிறோம். ஓகே, அந்த டெல்டா எம்ங்கிற மாஸ், நிறைய மாஸ் இருக்குது ஒரு பெரிய ஆப்ஜெக்டில், நிறைய மாஸ் இருக்குது, மாஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு. ஸோ திஸ் இஸ் அ பிக் ஆப்ஜெக்ட், பல்க் ஆப்ஜெக்ட். ஸோ இட் கன்சிஸ்ட் ஆஃப் லார்ஜ் நம்பர் ஆஃப் மாசஸ், இல்லை? இந்த லார்ஜ் நம்பர் ஆஃப் மாசஸ், இந்த மாசஸ் வந்து யூனிஃபார்மாக டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு த்ரூ அவுட்டாக. ஓகே, அந்த மாசஸை நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஸ்மால் டெல்டா எம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். யூனிஃபார்மாக டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு. ஓகே, அந்த மாசை நம்ம டெல்டா எம் எடுத்துக்கிறோம். இந்த மாசை நம்ம எப்படி ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னா, பாயிண்ட் மாஸாக நம்ம எடுத்துக்கலாம். திஸ் மாஸ் கேன் பி டேக்கன் அஸ் பாயிண்ட் மாஸ். ஓகே, இஃப் இன்ன பிக் ஆப்ஜெக்ட், இன்ன பல்க் ஆப்ஜெக்ட், இஃப் த மாசஸ் டிஸ்ட்ரிபியூட்டட் யூனிஃபார்ம்லி, தென் வி கேன் டேக் அட் தட் ஸ்மால் மாஸ் அஸ் அ பாயிண்ட் மாஸ். That small mass can be treated as a point mass. Now, if you want to find the expression for center of mass, okay, x coordinate, y coordinate and z coordinate of center of mass for this case, in the case ku uniformly distributed mass, adukku center of mass kandupidikanum. X coordinate of center of mass, y coordinate of center of mass, idala namba kandupidikanum appadina, okay, enna pananum appadina, instead of m apdi just delta m la replace pannu. Okay, yerkane namba x coordinate kandupidichirukom, enadhu xcm is equal to summation mi xi by capital M. Okay, in previous section we have discussed. Okay, so what is the x coordinate of center of mass? X coordinate of center of mass is equal to xcm equal to, enna formula derive panni vechirukom, xcm, x coordinate of center of mass equal to summation mi xi divided by summation mi xi divided by capital M appdi irukre derive panni vechirukom namba. ஓகே, இதில் என்ன பண்ணணும், எம்ஐ இருக்கிற இடத்துல டெல்டா எம், எம்முக்கு பதிலாக டெல்டா எம்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கோ. இன்ஸ்டெட் ஆஃப் எம் சப்ஸ்டியூட் டெல்டா எம், தட்ஸ் ஆல். ஓகே, ஸோ எக்ஸ் கோஆர்டினேட் ஆஃப் சென்டர் ஆஃப் மாஸ், ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் எம் சப்ஸ்டியூட் டெல்டா எம். ஓகே, சேம் வே ஒய் கோஆர்டினேட் ஆஃப் சென்டர் ஆஃப் மாஸ், இன்ஸ்டெட் ஆஃப் எம் சப்ஸ்டியூட் டெல்டா எம், தட்ஸ் ஆல். வி கெட் நியூ சென்டர் ஆஃப் மாஸ். நவ் சி, நவ் திஸ் அ டான்ஜூர் டான்சிங் பால். ஓகே, so doll, this is tanjur dancing doll. Okay, so this tanjur dancing doll is working on the principle of, okay, center of gravity, as that is center of gravity and center of mass are almost same. Okay, if the acceleration due to gravity is same, so if g is constant, center of gravity and the center of mass both are same. So the working principle of, okay, tanjur doll, nice beautiful doll. Okay, so this dancing doll, okay, the center of mass is lies at the bottom most part. Okay, at the bottom part,
at the bottom most part, center of mass is lying, and the center of gravity is also lying at the bottom most part. Okay, so this helps the body to oscillate. Okay, so center of mass is lying at the bottom most part of the doll. Okay, so because of that, the doll can move here and there, oscillate here and there without falling down. Okay, so for the stability of the object, the center of mass should be at the lowest point. Center of gravity should also be at the lowest point. Okay, center of gravity and center of mass will be the same if g is constant. Yes, clear? Okay, now, so nice tangerine doll, okay, is dancing very nicely. Okay, so this is based on center of mass. Okay, yes, now, see, now, so we have center of mass of x coordinate of center of mass, y coordinate of center of mass, z coordinate of center of mass. What did I say? I just said instead of m, substitute delta mi. Okay, so instead of m, okay, just substitute delta mi, that's all. Okay, so xcm equal to summation delta mi xi by summation delta mi. ycm equal to summation delta mi yi by summation delta mi. So yi mattum dhaan change aagum, zcm ku zi varum, avladhaan, micha ellame same dhaan. Yes, so what is x coordinate of center of mass? Uniformly distributed mass nu sonna enna eduthukonu nee, delta mi substitute pananum. Okay, mi ku badala delta, michadala same dhaan, mi ku badala delta mi substitute pandra. Yes, clear? Numerator layum denominator layum mi ku badala delta mi substitute pandra. Okay, previous section laye namba vandu center of mass of distributed masses adu vandu paathirukkom. Okay, the distributed masses case and the x coordinate, y coordinate, z coordinate formula la enna pananum, mi ku badala delta mi substitute panna uniform distribution ku kadachirum. Okay, if the mass is very very small, eduthitta mass vandu infinitesimally small, romba romba small. Okay, so andha maari irunda namba enna pananum appadina, okay, inga integration use pananum, summation ku badala inga summation potomla, summation sigma x, that is delta mi xi nu potuvaanga. Okay, sigma delta mi xi by sigma delta mi nu potom. Okay, so in the, if the mass is very very small, infinitesimally small, very very small, அப்படின் அர்த்தம் இன்ஃபைனைட்டிஸ்மலி ஸ்மால்லான் அர்த்தம், வெரி வெரி ஸ்மால் அர்த்தம், ரொம்ப ஸ்மால் அர்த்தம். ஓகே, ஸோ அந்த மாதிரி ஸ்மாலாக இருந்தால் இந்த சமேஷனை வந்து எடுத்துட்டு அதுக்கு பதிலாக இன்டகிரேஷன் சிம்பல் போட்டுக்கணும். ஓகே, டெல்டா எம்முக்கு பதிலாக டிஎம் போட்டுக்கணும். ஓகே, ஸோ டெல்டா எம் எல்லாம் எடுத்துட்டு டிஎம் போட்டுக்கணும், சமேஷனுக்கு பதிலாக இன்டகிரேஷன் சிம்பிள் போட்டுக்கணும். ஸோ இஃப் த மாஸ் இஸ் இன்ஃபைனைட்டெசிமலி ஸ்மால், சமேஷன் இஸ் ரீப்ளேஸ்டு பை இன்டகிரேஷன். இஃப் த மாஸ் இஸ் வெரி வெரி ஸ்மால், சமேஷன் இஸ் ரீப்ளேஸ்டு பை இன்டகிரேஷன். புரியுதா? ஓகே, இன்ஃபைனைட்டெசிமலி ஸ்மாலாக இருந்தால் என்ன பண்ணணும், சமேஷன் இஸ் ரீப்ளேஸ்டு பை இன்டகிரேஷன். அப்படியே அந்த ஃபார்முலாவை மாற்றி எழுது. ஸோ எக்ஸிஎம், okay, so what is xcm? xcm equal to, okay, what's the formula? So integral xdm by integral dm. ycm equal to integral ydm by integral dm. zcm equal to integral zdm by integral dm. okay, so summation must be replaced by integration symbol. எப்ப infinitesimally small வந்தா, infinitesimally small is an oxymoron. ஆக்சிமோரானா தெரியும்ல? ஓகே, ரெண்டு ஆப்போசிட் வேர்டை சேர்த்து சொல்கிறது, அழகான ராட்சசி, அழகு, ராட்சசி, ரெண்டும் ஆப்போசிட் வேர்டு இல்லை, அழகுங்கிறது பியூட்டிஃபுல், ராட்சசினா அசிங்கமாக இருக்கிறது, அக்லியாக இருக்கிறது. ஓகே, ரெண்டையும் சேர்த்தா அழகான ராட்சசி, ஒரு பாட்டு இருக்குது அழகான ராட்சசி. ஓகே, இது வந்து ஆக்சிமோரான் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். அது மாதிரி தான் இன்ஃபினிட்டிஸ்மலி ஸ்மால்ங்கிறது, இன்ஃபினிட்டினா ரொம்ப ஜாஸ்தி. ஓகே, பெரிய வேல்யூ தான் இன்ஃபினிட்டி, ஸ்மால்னா குட்டி வேல்யூ, இன்ஃபைனைட்டெசிமலி ஸ்மால்னா ரொம்ப குட்டி வேல்யூ. ஓகே, இன்ஃபைனைட்டெசிமலி ஸ்மால் அப்படின்னா ரொம்ப ரொம்ப குட்டி. ஓகே, ஸோ அந்த மாதிரி மாசாக இருந்தால் என்ன பண்ணணும், சமேஷனை கட் பண்ணிவிட்டு சமேஷனுக்கு பதிலாக இன்டகிரேஷன் போட்டுக்கணும். எஸ், இஃப் த மாஸ் இஸ் இன்ஃபைனைட்டெசிமலி ஸ்மால், சமேஷன் இஸ் ரீப்ளேஸ்டு பை இன்டகிரேஷன். Summation can be replaced by integration. அப்போ இந்த சமேஷனுங்கிற இதை விட்டுட்டு என்ன போட்டுக்கணும், இன்டகிரேஷனை போட்டுக்கணும்.
Yes, clear? So, x coordinate of center of mass is integral x dm by integral dm. Y coordinate of center of mass is ycm equal to integral y dm by integral dm. அது மாதிரி இசட் கோஆர்டினேட் ஆஃப் சென்டர் ஆஃப் மாஸ் இசட் சிஎம் ஈக்குவல் டு இன்டெக்ரல் இசட் டிஎம் பை இன்டெக்ரல் டிஎம். ஓகே, ஸோ வெரி சிம்பிள் க்வெஸ்சன் திஸ் இஸ். ஓகே, ஹோப் ஆல் அண்டர்ஸ்டுட். ஓகே, ஸோ நவ் தட்ஸ் ஆல் அபவுட் தட் க்வெஸ்சன். ஓகே, ஃபார் யூனிஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன் வாட் இஸ் தி சென்டர் ஆஃப் மாஸ். நவ் எக்ஸாம்பிள் 5.4, வி ஹவ் லொக்கேட் தி சென்டர் ஆஃப் மாஸ் ஆஃப் அ யூனிஃபார்ம் ராட் ஆஃப் மாஸ் கேபிட்டல் எம் அண்ட் லெங்த் எல். So, we have to calculate the center of mass of uniform rod. Uniform rod, okay. Mass anadhu capital M. Length anadhu L. So, uniform rod. Center of mass of uniform rod. What is the mass of the rod? Capital M. What is the length of the rod? L. So, where does the center of mass lie? Okay, where does the center of mass lie for uniform rod? Yes, shall we do this sum now? Okay, so listen. So, let us assume this is the rod, uniform rod. Okay, so the uniform rod mass is capital M and length of the rod is L. Okay, mass is capital M, length is L. Okay, now, so let us assume one end of the rod is lying at the origin. Par, the rod oda one end origin la coincide agudhu. So, we are assuming that one end of the rod is lying at the origin, coinciding with origin. ஓகே, அதில் என்ன பண்ணுறோம்னா இந்த ராடில் இன்ஃபைனைட்டிசிமலி ஸ்மால் ஓகே எலமெண்ட்டை எடுத்துக்கிறோம், குட்டி எலமெண்ட்டை அசியூம் பண்ணிக்கிறோம். இன்ஃபைனைட்டிசிமலி ஸ்மால் எலமெண்ட், வி ஆர் அசியூமிங் எ ஸ்மால் எலமெண்ட். இந்த எலமெண்ட்டோட மாஸ் வந்து டிஎம், இதோட மாஸ் டிஎம், இதோட விட்து அந்த எலமெண்ட்டோட விட்து டிஎக்ஸ். ஓகே, இதான் வந்து குட்டி எலமெண்ட்டு. இந்த எலமெண்ட்டோட விட்து என்னது? டிஎக்ஸ். மாஸ் என்னது? டிஎம். இந்த எலமெண்ட் வந்து ஆரிஜின்ல இருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதா எடுத்துக்கிறோம்? எக்ஸுங்கிற டிஸ்டன்ஸ்ல இருக்கு. சரியா? என்னென்ன சொல்றேன்? லெட் அஸ் அஸ்யூம் எ யூனிஃபார்ம் ராட். அந்த யூனிஃபார்ம் ராடோட மாஸ் வந்து கேபிட்டல் எம். ஓகே, அந்த யூனிஃபார்ம் ராடில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஸ்மால் மாஸ் அசியூம் பண்ணிக்கிறோம், இன்ஃபைனைட்டெசிமலி ஸ்மால் மாஸ். அந்த இன்ஃபைனைட்டெசிமலி ஸ்மால் மாஸ் வந்து டிஎம். அந்த ஸ்மால் மாஸோட விட்து வந்து டிஎக்ஸ். ஓகே, அல்லது அதோட டிஸ்டன்ஸ் வந்து டிஎக்ஸ், திக்னஸ் வந்து டிஎக்ஸ். அந்த ஸ்மால் மாஸோட திக்னஸ் டிஎக்ஸ். ஓகே, மாஸ் வந்து டிஎம். எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கு? ஆரிஜினில் இருந்து அந்த மாஸ் வந்து எக்ஸுங்கிற டிஸ்டன்ஸில் இருக்கு. ஓகே, ஸோ என்னென்ன சொல்லணும்? லெட் அஸ் கன்சிடர் அ யூனிஃபார்ம் ராட் ஆஃப் மாஸ் கேபிட்டல் எம். லெட் எல் பி தி லெங்க் ஆஃப் தி யூனிஃபார்ம் ராட். லெங்க் ஆஃப் தி யூனிஃபார்ம் ராட் எல், மாஸ் ஆஃப் த யூனிஃபார்ம் ராட் எம். Okay, so one end of the rod is coinciding with the origin. Okay, and the rod is along the x-axis. Okay, y-axis, z-axis, x-axis, one end of the rod coinciding with the origin. This is the origin, this is the rod. Rod is one end coinciding. In the rod, the length L, mass is capital M. Yes, clear? Okay, so இதில் ஒரு குட்டி எலமெண்ட், இதோ இந்த பிளாக் கலர் எலமெண்ட் தான் குட்டி எலமெண்ட் வச்சுக்கலாமே. இந்த குட்டி எலமெண்ட் அசியூம் பண்ணிக்கிறோம், இந்த குட்டி எலமெண்ட்டோட திக்னஸ் வந்து டிஎக்ஸ், இதோட மாஸ் வந்து ஓகே டிஎம். ஆர் யூ ஆல் கிளியர்? ஓகே, நவ் சி வி ஹாவ் டு கேல்குலேட் நவ். ஸோ வாட் இஸ் தி ஓகே சென்டர் ஆஃப் மாஸ் ஆஃப் திஸ் ராட்? ஓகே, எப்படி கேல்குலேட் பண்ணுறது? டு ஃபைண்ட் தி சென்டர் ஆஃப் மாஸ் ஆஃப் திஸ் ராட் வி ஆர் அசியூமிங் அ ஸ்மால் எலமெண்ட். இந்த ஸ்மால் எலமெண்ட்டோட திக்னஸ் டிஎக்ஸ், இதோட மாஸ் டிஎம், இதோட டிஸ்டன்ஸ் எக்ஸ். ஓகே, எக்ஸுங்கிற டிஸ்டன்ஸில் இருக்கு, அதோட திக்னஸ் எக்ஸ் டிஎக்ஸ். இஸ் கிளியர்? ஓகே, நவ் ஸோ ஹியர் வி ஆர் கோயிங் டு கேல்குலேட் மாஸ். அந்த குட்டி பார்ட்டோட மாஸ் கண்டுபிடிக்கணும், இந்த பார்ட்டோட மாஸ். அந்த பார்ட்டோட மாஸ் என்னது? டிஎம். அந்த பார்ட்டோட மாஸ் டிஎம். ஓகே, ஸோ எப்படி கண்டுபிடிக்கிறது? டிஎம் மாஸ் பை லெங்க் இன்டு லெங்க், மல்டிப்ளை பண்ணால் மாஸ் கிடச்சிருமா? மாஸ் பை லெங்க் இன்டு லெங்க். போன கேஸில் என்ன பண்ணோம்? மாஸ் பை ஏரியா இன்டு ஏரியா. ஓகே, அங்கே வந்து ஏரியா இஸ் ப்ரீ டாமினேட்டிங், இங்கே லெங்க் இஸ் ப்ரீ டாமினேட்டிங். இங்கே லெங்க் கூட, அங்கே ஏரியா கூட. ஸோ எது கூடவோ அதை எடுத்துக்கணும். சரியா? இங்கே ராடு, ராடுனா லெங்க். ஓகே, ஸோ அங்கே வந்து ஏரியா. ஸோ மாஸ் பர் ஏரியா இன்டு ஏரியாவும் மாஸ் டென்சிட்டி தான். இங்கே மாஸ் பர் லெங்க் இன்டு லெங்க்,
அதுவும் வந்து ஓகே. ஸோ மாஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா தான். ஸோ மாஸ் பர் யூனிட் லெங்க் இஸ் கால்ட் லீனியர் மாஸ் டென்சிட்டி. ஓகே, ஏரியல் சர்ஃபேஸ் மாஸ் மாஸ் டென்சிட்டினா மாஸ் பை ஏரியா. நமக்கு மூணு மாஸ் டென்சிட்டி இருக்கு டோட்டலா, மாஸ் பை ஏரியா, மாஸ் பை ஏரியா, திஸ் இஸ் கால்ட் மாஸ். ஓகே, சர்ஃபேஸ் மாஸ் டென்சிட்டி. அடுத்து மாஸ் பை லெங்க், மாஸ் பை லெங்க், திஸ் இஸ் கால்ட் மாஸ் பர் யூனிட் லெங்க், திஸ் இஸ் கால்ட் ஓகே லீனியர் மாஸ் டென்சிட்டி. இது வந்து ஏரியல் ஏரியல் மாஸ் டென்சிட்டி, இது லீனியர் மாஸ் டென்சிட்டி. அண்ட் மாஸ் பர் யூனிட் வால்யூம் கூட இருக்கு. ஸோ மாஸ் பர் யூனிட் வால்யூம், அது என்னது? வால்யூம் மாஸ் டென்சிட்டி. ஓகே, எஸ், லீனியர் மாஸ் டென்சிட்டி, ஏரியல் மாஸ் டென்சிட்டி, வால்யூம் மாஸ் டென்சிட்டி. இந்த மாதிரி மூணு மாஸ் டென்சிட்டி இருக்கு. இதில் எப்போ எதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஏரியா ஜாஸ்தி இருந்தால் மாஸ் பர் ஏரியான்னு எடுத்துக்கணும். ஓகே, லெங்க் ஜாஸ்தியாக இருந்தால் வயர் அந்த மாதிரிலாம் இருந்தால் லெங்க் தான் ஜாஸ்தியாக இருக்கும், அப்போ மாஸ் பர் லெங்க் யூஸ் பண்ணணும். கியூபு கியூபாய்டுலாம் வால்யூம் ஜாஸ்தியாக இருக்கும், அப்போ வால்யூம் எடுத்துக்கணும். ஓகே, எல்லாமே மாஸ் டென்சிட்டி தான். லீனியர் மாஸ் டென்சிட்டி, ஏரியல் மாஸ் டென்சிட்டி அண்ட் வால்யூம் மாஸ் டென்சிட்டி. எஸ் கிளியர். ஓகே, எந்த போன கேஸில் நம்ம வந்து ஏரியல் மாஸ் டென்சிட்டி எடுத்துட்டோம், இப்போ லீனியர் மாஸ் டென்சிட்டி எடுத்துக்கிறோம், ஏன்னா லெங்க் கூட. ஸோ மாஸ் பர் லெங்க், ஆர் யூ ஆல் கிளியர் அபவுட் திஸ்? ஸோ மாஸ் பர் யூனிட் லெங்க் இஸ் ஈக்குவல் டு எம் பை எல். இதை நான் லாம்டான்னு எடுத்துக்கிறேன். ஏரியல் மாஸ் டென்சிட்டி என்ன எடுத்துட்டோம்? சிக்மான்னு எடுத்துட்டோம். அங்கே அங்கே வந்து மாஸ் பர் ஏரியா எம் பை பை ஆர் ஸ்கொயர்னு போட்டேன். இது மாஸ் பை ஏரியா, இது மாஸ் பை லெங்க் எம் பை எல். இதை என்ன லெட்டரில் டினோட் பண்ணுறோம்? லாம்டா. ஸோ லாம்டா இஸ் ஈக்குவல் டு லீனியர் மாஸ் டென்சிட்டி ஈக்குவல் டு மாஸ் பர் யூனிட் லெங்க். புரியுதா? தட் இஸ் எம் பை எல். இப்போ மாஸ் பர் யூனிட் லெங்க் தெரியும். யூனிட் லெங்க்த்துக்கு மாஸ் கேபிட்டல் எம்னா டிஎக்ஸுங்கிற லெங்க்த்துக்கு எவ்வளோ மாஸ்? யூனிட் லெங்க்த்துக்கு, யூனிட் லெங்க்த்துக்கு மாஸ் கேபிட்டல் எம்னா டிஎக்ஸுங்கிற மாஸுக்கு எவ்வளோ மாஸு? புரியுதா? ஓகே, ஸோ அதை தான் நம்ம கால்குலேட் பண்ணிடுறோம். என்ன கால்குலேட் பண்ணுறோம்? மாஸ் ஆஃப் ஸ்மால் எலமெண்ட் டிஎல் டிஎம் ஈக்குவல் டு யூனிட் லெங்க்த்துக்கு மாஸ் கேபிட்டல் எம்னா டிஎக்ஸுங்கிற லெங்க்த்துக்கு எவ்வளோ மாஸு? ஸோ எம் பை எல் இன்டூ டிஎக்ஸ். ஓகே, இதானது டிஎம்ங்கிற பார்ட்டோட மாஸ். இந்த டிஎம் இந்த பார்ட்டோட மாஸ் எவ்வளோ? எம் பை எல் இன்டூ டிஎக்ஸ். ஸோ வி ஹவ் கால்குலேட்டட் மாஸ் ஆஃப் ஸ்மால் பார்ட். ஓகே, தட் இஸ் எம் பை எல் டிஎக்ஸ். எஸ் கிளியர். ஓகே, ஸோ வி ஹவ் கால்குலேட்டட் திஸ் மாஸ். ஓகே, நவ் next we have to calculate position of, okay, center of mass, x coordinate of center of mass. rod x axis la mattum dhaan irukku, adanal xcm mattum calculate panna podum. ycm zcm la thevai illa, ena y axis la rod illa, rod vandu x axis la dhaan irukku. appa x coordinate of center of mass is xcm equal to formula enadhu? integral xdm by integral dm. ஓகே, ஏன் இங்கே இன்டக்ரேஷன் எடுத்துக்கிறோம்? ஏன்னா யூனிஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன். இப்போ யூனிஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் மாஸ் எடுத்துட்டா இன்டெக்ரல் எக்ஸ்டிஎம் பை இன்டெக்ரல் டிஎம் தான் ஃபார்முலா. ஓகே, அப்போ எக்ஸ்டிஎம் ஈக்குவல் டு லிமிட் என்னது? ஜீரோ டு எல். இங்கே என்னது லிமிட்டு? ஆரிஜின் ஜீரோ. டோட்டல் லெங்க் எவ்வளவு? எல். ஸோ அப்போ லிமிட் என்னது? ஜீரோ டு எல்னு எடுத்துக்கணும். ஆரிஜினில் வந்து ஜீரோ, ராடோட ஒரு லெங்க் ஆரிஜினில் இருக்குது ஜீரோ, ராடோட இன்னொரு சைடு லெங்க்த் டோட்டல் லெங்க் ஆஃப் த ராடு வந்து எல். அப்போ ஜீரோலேருந்து எல்னு எடுத்துக்கணும் லிமிட்டை. ஸோ ஜீரோ டு எல் எக்ஸ் இன்டூ டிஎம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோமா? என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எம் பை எல் இன்டூ டிஎக்ஸ் பை இன்டெக்ரல் டிஎம் வந்து கேபிட்டல் எம். ஸோ இன்டெக்ரல் டிஎம், டிஎம் இன்டெகிரேட் பண்ணால் கேபிட்டல் எம் கிடைக்கும். ஸோ டோட்டல் மாஸ் எல்லாத்தோட ராடோட ஃபுல் மாஸ் இஸ் கேபிட்டல் எம். சரியா? அப்போ இன்டெக்ரல் டிஎம்னா ராடோட மாஸ் கிடைக்கும். ராடோட மாஸ் வந்து கேபிட்டல் எம் தெரியும் முன்னாடியே. மாஸ் ஆஃப் த ராடு இஸ் கேபிட்டல் எம், லெங்க் ஆஃப் த ராடு எல்லுன்னு முன்னாடி எடுத்திருக்கோம். சரியா? ஸோ இப்போ என்ன பண்ணுற? எக்ஸிஎம் ஈக்குவல் டு இன்டெக்ரல் ஜீரோ டு எல் எக்ஸ் இன்டூ எம் பை எல் டிஎக்ஸ் பை கேபிட்டல் எம். ஓகே, இதில் என்னது? கேபிட்டல் எம், கேபிட்டல் எம் வந்து கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆகிட்டு மிச்சம் என்ன இருக்கும்? இந்த எல் வந்து ஒன் பை எல்ல வெளியில் எடுத்துடுறேன். ஸோ நமக்கு என்ன இருக்கும்? இன்டெக்ரல் ஜீரோ டு எல் எக்ஸ் இன்டூ டிஎக்ஸ் பை எல் இவ்வளோ தான் இருக்குது. எம்எம் கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ இதில் என்ன பண்ணுற? ஒன் பை எல் வந்து கான்ஸ்டன்ட்டு வெளியில் எடுத்துரும். இன்டெக்ரல் ஜீரோ டு எல் எக்ஸ் டிஎக்ஸ் இருக்கும். இப்போ எக்ஸ் டிஎக்ஸை இன்டெக்ரேட் பண்ணுறேன். இன்டெக்ரல் எக்ஸ் டிஎக்ஸ் இஸ் எக்ஸ் ஸ்கொயர் பை டூ. ஸோ ஒன் பை டூ இன்டூ இன்டெக்ரேட் பண்ணால் எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் பை டூ, ஒன் பை எல் இன்டூ. ஓகே, எக்ஸ் ஸ்கொயர் பை டூ, லிமிட் என்னது? ஜீரோ டு எல். எஸ் கிளியர்.
so namak enna panitom substitute paniyaachu inda formula la xcm equal to integral xdm by integral dm dm oda value kandupidichu vechirukom dm oda value enadhu m by l into dx integral dm integral dm oda value capital m substitute paniyaachu substitute பண்ணி mm cancel பண்ணியாச்சு மிச்ச உள்ளத எழுதியாச்சு இப்போ x ஐ இன்டகிரேட் பண்றேன் x ஐ இன்டகிரேட் பண்ணா x ஸ்கொயர் பை 2 கிடைக்கும் நமக்கு சரியா லிமிட் என்னது 0 டு l இப்போ லிமிட் அப்ளை பண்ண வேண்டியதான் சோ l பை 2 வெளியில எடுத்துறேன் 2 வந்து கான்ஸ்டன்ட் வெளியில எடுத்தாச்சு வெளியில எடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும் x ஸ்கொயர் லிமிட் என்னது 0 டு l இதான் வந்து லிமிட் நமக்கு ஓகே சோ இப்போ லிமிட் அப்ளை பண்ண l பை 2 இன்டு ஃபர்ஸ்ட் அப்பர் லிமிட் அப்ளை பண்ணனும் x க்கு பதிலா l போடு ஓகே x க்கு பதிலா l போட்டா நமக்கு l ஸ்கொயர் கிடைக்கும் லோவர் லிமிட் 0 அதனால 0 ஆயிடும் ஓகே சோ x க்கு பதிலா l போட்டா l ஸ்கொயர் கிடைக்கும் லோவர் லிமிட் வந்து 0 ஆயிடும் எஸ் நவ வாட் ஆர் யூ கெட்டிங் ஃபைனலி சோ ஃபைனலி யூ ஆர் கெட்டிங் ஓகே சோ l பை 2 இங்க வந்து l ஸ்கொயர் பை 2 கிடைக்குது 1 பை l இன்டு l ஸ்கொயர் ஒரு l வந்து கேன்சல் ஆயிடும் அப்ப l பை 2 ஏற்கனவே ஒரு l வெளியில இருக்குல்ல அந்த வெளியில இருக்க l ஐயும் இப்ப கிடைச்ச l ஸ்கொயரையும் கேன்சல் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் ஓகே சோ l பை 2 கிடைக்கும் சோ வாட் இஸ் தி பொசிஷன் ஆஃப் சென்டர் ஆஃப் மாஸ் x கோஆர்டினேட் ஆஃப் சென்டர் ஆஃப் மாஸ் இஸ் l பை 2 அப்படின்னா சென்டர் ஆஃப் மாஸ் எங்க இருக்கு l பை 2ங்கற டிஸ்டன்ஸ்ல இருக்கு சென்டர் ஆஃப் மாஸ் இஸ் அட் அ டிஸ்டன்ஸ் ஆஃப் l பை 2 வாட் இஸ் l பை 2 l பை 2ங்கற டிஸ்டன்ஸ்னா அந்த ராடோட ஈக்குவல் லெந்த் இந்த சைடும் l பை 2 இந்த சைடும் l பை 2 அப்ப நடுவுல இருக்கு கரெக்ட்டா சென்டர் ஆஃப் மாஸ் எங்க இருக்கு நடுவுல சோ சென்டர் ஆஃப் மாஸ் இஸ் லையிங் அட் தி ஜியோமெட்ரிக் சென்டர் சோ சென்டர் ஆஃப் மாஸ் இஸ் லையிங் அட் தி ஜியோமெட்ரிக் சென்டர் இதான் ரிசல்ட் கன்க்ளூஷன் எழுதி இருக்கணும் சோ சென்டர் ஆஃப் மாஸ் ஆஃப் த ராட் லைஸ் எக்ஸாக்ட்லி அட் தி ஜியோமெட்ரிக் சென்டர் ஆஃப் த ராட் எஸ் ஆர் ஆல் கிளியர் சோ வி ஹவ் கால்குலேட்டட் சென்டர் ஆஃப் மாஸ் ஆஃப் யூனிஃபார்ம் ராட் எஸ் ஸோ உங்களுக்கு வந்து டிஎம் கண்டுபிடிக்கிறது மட்டும் கொஞ்சம் திருப்பி ஒரு தடவை பார்த்துக்கணும் ஓகே புரியலன்னா நீ யூ கேன் ஆஸ்க் மீ அகைன் ஓகே ஸோ டிஎம் வந்து மாஸ் பர் யூனிட் லெங்த் இன் டு லெங்க்த் ஓகே மாஸ் பர் யூனிட் லெங்த் இன் டு லெங்க்த் மாஸ் வந்து கேபிட்டல் எம் லெங்க்த் வந்து ஸ்மால் எல் இன் டு டிஎக்ஸ் ஓகே ஸோ அதானது டிஎம் இந்த டிஎக்ஸோட மாஸ் அந்த ஸ்மால் எலிமெண்ட்டோட மாஸ் ஓகே அது மட்டும் தெரிஞ்சால் போதும் ஈஸியாக வந்து மிச்சதெல்லாம் போடலாம் எஸ் டிட் யூ ஆல் அண்டர்ஸ்டாண்ட் ஹோப் யூ ஆல் அண்டர்ஸ்டுட் திஸ் செஷன் ஓகே ஸோ லெட் அஸ் வைண்ட் அப் திஸ் கிளாஸ் எஸ் தேங்க் யூ சில்ட்ரன் ஸோ இஃப் யூ லைக் திஸ் வீடியோ ப்ளீஸ் ஷேர் சப்ஸ்கிரைப் அண்ட் வியூ மெனி டைம்ஸ் எஸ் தேங்க் யூ தேங்க்ஸ் அலாட் பை